எல்லோருக்கும் வணக்கம். என்னோட சேனல் நேம் வந்து அருள்தாஸ் வுட் ஒர்க். என்னோட சேனலில் எதை பற்றின வீடியோ போடுவேன்னா வுட் ஒர்க்கிங் வீடியோ, வுட் எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ அண்ட் கார்பெண்டர் டூல்ஸ் ஒர்க் வீடியோ போடுவேன். மறக்காமல் வீடியோ புதுசாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா ஹெவி டியூட்டி ஜிக்ஸாக் மிஷினும் அதில் வந்து கிரைண்டிங் மிஷின் எப்படி செட் பண்ணுறதா பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஜிக்ஸாக் மிஷின் டிஸ்மேண்டில் எப்படி பண்ணுறதுன்னு டிஸ்கிரிப்ஷன்லேயும் வீடியோ இருக்கும். பட் மேலே லிங்க்லேயே வரும், கிளிக் பண்ணி பாருங்கள். அந்த பழைய மிஷினை இப்போ ரீப்ளேஸ் பண்ணுறோம். பட் இது முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா நாங்களே அசம்பிள் பண்ண மிஷின் தான். இதாக பார்த்தீங்கன்னா அசம்பிள் பண்ண மிஷின்ஸு. அது இருக்கிற பிளேனர் மிஷின் பிளேடு எப்படி ஷார்ப் பண்ணுறது, இந்த இதுவும் அது செட்டப்பு அது பக்கத்துலேயே வச்சுருக்கேன். மறக்காமல் வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுதான் அதோட ஓவரால் வியூஸ். அது பேக் சைட் வியூஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு அசம்பிள் பண்ண மிஷின். ஆக்சுவலாக டிஸ்மேண்டில் பண்ணி முடித்தோடனே என்ன பண்ணோன்னா ஜிக்ஸாக் மிஷின் அசம்பிள் பண்ணோம். ஏன்னா ஃபஸ்ட்டு மிஷின் பார்த்திங்கன்னா முழுக்க வுட்டில் இருக்கும். பட் செகண்ட் மிஷின் நாங்கள் அசம்பிள் பண்ண என்ன பண்ணால், சரி ஓகே வுட் வந்து அடிக்கடி டேமேஜ் ஆகிறனால செல் அடிக்குது, ஏகப்பட்ட ப்ராப்ளம் என்ன பண்ணால் ஓகே இரும்பில் பண்ணலான்னு சொல்லிட்டு முழுக்க இரும்பில் பண்ணோம். இதில் பார்த்திங்கன்னா மோட்டர் வந்து டாப்பில் விரிச்சோம். அப்போ வந்து என்ன பண்ணால் பிளேனிங் அந்த பிளேட் ஷார்ட் பண்ணுற செட்டை ஆட் பண்ணுற அப்போ அந்த ஐடியா இல்லை. அதனால் வந்து என்ன பண்ணோன்னா ஸ்டார்டிங்கே என்ன பண்ணிட்டேன்னா ஓகே மேலே மோட்டர் வச்சு இந்தமாதிரி மிஷின் அசம்பிள் பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கப்புறமா தான் என்ன பண்ணலான்னா ஓகே நம்ம வந்து பிளேனிங் பிளேடு ஷார்ப் பண்ணுறதுக்கு வந்து இதிலே நம்ம செட் பண்ணலாம். ஓகே சிங்கிள் மோட்டர்லேயே டபுள் யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணோன்னா இந்த இதுவை மறுபடியும் டிஸ்மேண்டில் பண்ணோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து என்ன பண்ணால் பிளேன் மிஷின் பொசிஷன் ஃபஸ்ட்டு லெஃப்ட் கார்னரில் இருக்குது. அதுக்கடுத்து ஜிக்ஸாக் மிஷினு. அடுத்து வந்து ஓவரால் வியூ. இந்த மிஷினை பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எதுக்கு அசம்பிள் பண்ணியிருக்கோன்னா அதேமாதிரி எந்த ஒர்க்கை யூஸ் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா ஹெவி டியூட்டி ஒர்க்காக மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். இந்த ஸ்மால் சின்ன கட்டிங் பண்ணுறது வந்து இதில் வந்து சுத்தமாக வேலைக்கு ஆகாது. ஏன்னா வந்து இது வந்து கட்டில் ஆர்ச்சி கட் பண்ணுறதுக்கும் அதேமாதிரி வந்து அடுத்து ப்ளேவுட் ஆர்ச்சி கட் பண்ணுறதுக்கு இது பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிளேட் போகிற போர்ஷன் தான் நீங்கள் பார்க்க போகிறது. இது வந்து ஒன்றும் இல்லை, ஒரு போல்ட் நட்டு, ஸ்க்ரூவு ப்ளஸ் வாஷர், இது மூணுத்தையும் வெல்ட் பண்ணி தான் இந்த மேலே வச்சுருக்கோம். அதேமாதிரி வந்து கீழே வந்து அதே மாதிரி தான் வச்சுருக்கோம். ஏன்னா இது வந்து ஒரு சிம்பிளான மெக்கானிசம் தான். பட் இதில் ஏன் ஆனியன் போட்டிருக்கோன்னா சப்போஸ் இதில் ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சு இல்லை பிரேக் ஆகிடுச்சுன்னா நம்ம ஈஸியாக வந்து என்ன பண்ணிடலாம், அந்த மேலே தூக்கி போட்டு நம்ம வேறு புதுசாக ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் மோட்டர் தான் இருக்குது. இந்த சிங்கிள் மோட்டர் வந்து பார்த்திங்கன்னா 2 மிஷின் ரன் பண்ணுறதுக்கு வச்சுருக்கோம். ஒன்று வந்து என்னென்னா ஜிக்ஸாக் மிஷின் ரன் பண்ணுறதுக்கு. இன்னொரு போர்ஷன் பார்த்தீங்களா எந்த மிஷினுக்குன்னா இந்த பிளேடெல்லாம் ஷார்ப் பண்ணுவாங்க தெரியுமா, பிளேனர் மிஷினோட ஹெவி பிளேடு அதெல்லாம் ஷார்ப் பண்ணுறதுக்காக மட்டும்தான் இந்த போர்ஷன், அதாவது இந்த இது ரெடி பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மோட்டர் மேலே தான் வச்சுருந்தோம். அது வந்து நீங்கள் வீடியோ ஸ்டார்டிங்கில் பார்த்துருக்கீங்க. அதுக்கடுத்து என்ன பண்ணிட்டோன்னா ஓகே அந்த மோட்டர் எடுத்து கீழே வச்சுட்டு நம்ம என்ன பண்ணலான்னா இங்கே இடத்துல வந்து பிளேட் ஷார்ப் பண்ணுற ஷார்ப்பர் வைக்கலாம்னு சொல்லிட்டு தான் அது வச்சுருக்கோம். அடுத்து நம்ம என்ன பார்க்க போனால் அந்த பிளேட் ஷார்ப் பண்ணுற ஃபுல் போர்ஷன் பார்க்க போனால் கிட்டத்தட்ட பார்த்தா இருக்கிறதுலே அதை கொஞ்சம் லென்த்தியான போர்ஷன், அதேமாரி வந்து கொஞ்சம் பெருசாகவும் இருக்கும். அதனால் வந்து மறக்காமல் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு தேவையான மெட்டீரியல்னு வந்து அங்கே எடுத்துனா என்னோடய பழைய பிளேனர் மிஷின் ஒன்று இருக்குது, அதுலேருந்து எடுத்து தான் இதில் ஜாயின் பண்ணியிருக்கோம். வாங்க வீடியோவில் போகலாம். இது பார்த்திங்கன்னா ஷார்ப், அதான் அந்த பிளேட் ஷார்ப் பண்ணுற கல். இது பார்த்திங்கன்னா மூமெண்ட், அந்த பெட் வந்து மூமெண்ட்டுக்காக வச்சுருக்கிறது. இந்த ரொட்டேட் பண்ணதான் என்ன ஆகும்னா பெட் வந்து ஆட்டோமேட்டிக்காக மூவ் ஆகும். அது வந்து நான் வந்து உங்களுக்கு கிளியராக அப்புறமா காட்டுறேன். ஏன்னா சிக்னலில் கேமரா பிடிச்சி நான் ரொட்டேட் பண்ண முடியல. அதனால் வந்து என்ன பண்ணுறேன்னா அந்த வீடியோ கடைசியில் ஸ்லோ மோஷனில் பொறுமையாக காட்டுறேன். இதாக பார்த்தீங்களா, இதுவும் வந்து பார்த்திங்கன்னா எங்கள்கிட்ட இருந்த ராடு தான். ஆக்சுவலாக பழைய மிஷின் இருந்தது, அந்த பழைய மிஷினோட ராடை எடுத்து அப்படியே இது வச்சுருக்கோம். இது வந்து கொஞ்சம் இதெல்லாம் இந்த பொசிஷனில் ஓரத்துலலாம் பார்த்திங்கன்னா வளரலை. ஓகே விடுங்க, அப்படியே வீடியோ கண்டினியூ ஃப்ளோவில் பேச போனால் இதுதான் பெல்ட்டு மாற்றுறதுக்கான இது. இந்த சைடு பார்த்திங்கன்னா நம்ம கிரைண்டிங் மிஷினுக்காக வந்து இது போட்டுக்கலாம், வுட்டு வந்து நைஸ் பேப்பர் அது போட்டு இந்த இடத்துல யூஸ் பண்ணலாம். இதில் வந்து என்ன பண்ணால் இப்போதைக்கு எதுவும் யூஸ் பண்ணாதனால நம்மளா பிளேட் எடுத்து அதில் சுற்றி வச்சுக்கிறேன். அதுக்கடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம், அப்படியே கேமராத்துன்னு போய் பார்த்தா மோட்டர் செக்ஷன், அதாவது என்னென்னா ஜிக்ஸாக் மிஷினோட மோட்டர் செக்ஷன் தான் இது பார்த்துருக்கோம். ஆக்சுவலாக பிளேனர் மிஷினோட இந்த செக்ஷன் வந்து பெல்ட்டை அவுத்து வச்சுட்டு இருக்கேன். அதனால தான் வந்து அந்த போர்ஷன் வந்து பட் போட்டு ஆன் பண்ணி பார்க்கலாம். ஆன் பண்ணி பார்த்தா எங்கள் அப்பா நல்லா திட்டுவாங்க. ஏன்னா அந்த பிளேடு கிரைண்டிங் பண்ணி பார்த்து கிரைண்டிங் பண்ணோம். ஏன்னா ஓவரால் வந்து பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் ஸ்லிப் ஆனாலும் நம்மளுக்கு வந்து டேமேஜ் ஆகும் நிறைய சான்ஸ். இருந்தால அந்த மிஷின் மட்டும் நான் ஓட வைக்கல. அப்புறமா அதை பற்றி ஓட வச்சு ஒரு வீடியோ நான் போடுறேன். கண்டிப்பாக மறக்காமல் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க. இப்போ நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் மோட்டர் போர்ஷன் ஓரளவு கவர் பண்ணணும்னு பார்த்துருக்கேன். பட் இதில் வந்து இன்னொரு போர்ஷன் காட்டணும்னா மோட்டர் அட்ஜஸ்ட்மெண்ட்டு. நீ எப்படி 2 பெல்ட்டு போட்டு எப்படி மோட்டர் அட்ஜஸ்ட்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா இதுக்காக தான் இந்த இடத்துல என்ன வெல்ட் பண்ணி போல்ட் நட், பெரிய போல்ட் நட் ஒன்று போட்டிருக்கேன், அதுக்கு வந்து சின்ன போல்ட் நட் போடுறேன். இதை வச்சு என்ன பண்ணேன்னா மோட்டர் வந்து அப் சைடு மேலே டவுன் சைடு ரெண்டுத்தையும் தூக்கலாம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த போர்ஷன் மட்டும் என்ன பண்ணிங்கன்னா ஸ்லோ மோஷன் ஆச்சு. இருக்கிறதுலே வந்து
மெயின் இம்பார்ட்டன்ட் பொசிஷன் அதுதான் எனக்கு தெரிஞ்சு பெட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, மோட்டரோட பெட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு. ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம என்ன பண்ணால் ரெண்டுத்தையும் ரன் பண்ண முடியும். ஜிக்ஸாக்கும் ரன் பண்ண முடியும், பட் சேம் டைம் வந்து பிளேட் ஷார்ப் பண்ணுற செட்டையும் நம்ம வந்து ரன் பண்ண முடியும். அதனால தான் என்ன பண்ணியிருக்கேன்னா அந்த இது வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா பிளேடு வந்து ஃப்ரண்ட்டில் மூவ் பண்ணோம், அது வந்து பேக்கில் மூவ் பண்ணுற மாரி. ஏன்னா இப்போ வந்து சில இடத்துல பார்த்திங்கன்னா கொஞ்சம் அன்ஈவனாக இருக்கும் பிளேடு வைக்கும்போது பார்த்திங்கன்னா. அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணால் இதை வந்து டைட் பண்ணோன்னா பிளேடு வந்து ஃப்ரண்ட்டில் மூவ் ஆகும். பிளேடு எங்கே வைக்கிறதுன்னு பார்த்திங்கன்னா இந்த மேல் பொசிஷனில் வைப்போம். அது வந்து அடுத்த செஷனில் கண்டிப்பாக காட்டுறேன். அது வரும் கொஞ்சம் சீக்கிரமாக வரும். இது திரும்ப உடனே என்ன ஆகும்னா டைட் ஆகும் என்ன ஆகும்னா பிளேடு வந்து ஃப்ரண்ட்டில் மூவ் ஆகும். அப்போ வந்து என்ன ஆகும்னா நம்மளுக்கு எந்த சைஸுக்கு நம்ம எந்த பொசிஷன் வேணுமோ அந்த பொசிஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வச்சு டைட் பண்ணிவிட்டு இந்த பொசிஷன் வந்து பார்த்திங்கன்னா 2 சைடும் இருக்கும். அதனால நம்ம 2 சைடு அட்ஜஸ்ட் பண்ணி, ஏன்னா சில சமயம் பிளேடு வைக்கிற அந்த கல் டேப்பராக இருந்தால் கூட என்ன ஆகும்னா நம்ம இதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி ஓரளவுக்கு வந்து இது பண்ணிடலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மறுபடியும் நான் அது லூஸ் பண்ணி தான் காட்டுறேன். லூஸ் பண்ணோன்னே ஆட்டோமேட்டிக்காக அது வந்து லூஸ் ஆகும். ஏன்னா உள்ள ஸ்ப்ரிங் மாடலுமே வச்சுருக்காங்க. அதனால் வந்து பிளேடு வந்து கிரைனிங் கல்லேருந்து கொஞ்சம் நல்லா நவுந்து வந்துடும். என்னடா லாங்குவேஜ் பேசுகிறேன். இதில் பார்த்திங்கன்னா இது உள்ள தான் டைட் பண்ணி இது வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டு. பிளேடு அது உள்ள தான் சொருகி வச்சுட்டு நட்டு போட்டு டைட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு என்ன பொசிஷன் வேணுமோ அதுக்கேற்ற நம்ம திருவிக்கலாம். இதை டைட் பண்ண வந்து நட்டு வந்து அங்கே இருக்குது. ஏன்னா எடிட்டிங் டூல்ஸ்க்கு இன்னும் கற்றுக்கணும். ஏன்னா அப்போ தான் அந்த ஆரம் மார்க் போட்டு அதெல்லாம் ஸ்பெசிஃபிக்காக காட்ட முடியும். இப்போ நான் திருப்பி இது வந்து பார்த்திங்கன்னா பிளேடு உள்ளே வச்சு டைட் பண்ணுறதுக்கு மட்டும்தான். அதுதான் ஒரு ராடை வச்சு சும்மா போட்டு காட்டுறேன். ஏன்னா அது மேலே பிளேடில் எடுத்துன்னு போயிட்டு நம்ம கையை வச்சுன்னு எதாவது டேமேஜ் ஆச்சுன்னா அப்பாட்டு திட்டுவாங்க. அதனால் என்ன பண்ணிட்டேன்னா அந்த போர்ஷனை வந்து இது பண்ணல, சும்மா ரொட்டேட்டிங் டைப் மட்டும் பார்க்குறேன். இந்த ரொட்டேட்டிங் டைப் வந்து ஸ்டாப் பண்ணோன்னா இந்த சைடில் ஒரு நட்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த நட்டை டைட் பண்ணால் பார்த்தீங்கன்னா அந்த ரொட்டேட்டிங் டைப் முடிஞ்சிடும். அதனால தான் என்ன பண்ணிங்கன்னா எதுவுமே இது பண்ணல, சும்மா ஒரு பேசிக்காக உங்களை ரஃபாக ரெஃபரன்ஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த இது பண்ணியிருக்கேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதே தான் மோட்ரு மறுபடியும் காட்டுறேன். மோட்டரில் வந்து பெல்ட்டு இது பண்ணணுன்னு பார்த்துருக்கேன். பட் இருந்தாலும் என்ன பண்ணுறது, கீழே அந்த இடத்துல மோட்டர் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணால் மட்டும்தான் மோட்டர் ரன் ஆகும். ஏன்னா அது கொஞ்சம் பெரிய ப்ராசஸாக இருக்கும். அதனால் வந்து நான் அதை மென்ஷன் பண்ணலை. கொஞ்சம் ஆக்சுவலாக அந்த வீடியோவில் கண்டிப்பாக வந்து ரன் பண்ண காட்டுறேன். வீடியோவை ரொம்ப லென்த்தியாக 8 நிமிஷம் போது வர கண்டிப்பாக வீடியோ பாருங்கள். அதுக்கடுத்து இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, ஓகே இது இப்போ கல் இருக்குது எல்லாமே இருக்குது. இப்போ நம்ம எப்படி ரொட்டேட் பண்ணால் அது பிளேடு எப்படி ஷார்ப் ஆகுன்ட்டு நான் காட்ட போகிறேன். பட் இந்த கேமரா பொசிஷன் தான் கரெக்டாகவே உட்கார மாட்டேங்குது. அதனால் என்ன பண்ண வேண்டியது இருக்குது, ஒரு கேமரா ஒரு இடத்துல நிற்க வச்சு அதை ரொட்டேட் பண்ணுறதுக்குள்ளேயே, ஏன்னா ஒத்த கையில் வச்சு அந்த பிளேடு ஷார்ப் பண்ணுற வச்சு திருப்ப முடியாது. ஆக்சுவலாக என்ன ஆகும்னா ஷேக் ஆகும். அதனால வந்து என்ன பண்ணுறேன்னா கேமரா ஒரு பொசிஷனில் அப்படியே எடுத்துன்னு போய் தள்ளி வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணால் அதுக்கு மாதிரி ரொட்டேட் பண்ணாங்க. என்னடா இப்படியெல்லாம் பேசுனீங்களா பார்க்காதீங்க. ஏன்னா கொஞ்சம் லென்த்தி வீடியோ தான், கொஞ்சம் ஸ்லோவாக தான் காட்ட முடியும். அதனால தான் என்ன பண்ணால் கேமரா இங்கே வச்சாச்சு. செட் பண்ணி முடிச்சோடனே தான் என்ன பண்ணுறேன்னா அங்கே போய்ட்டு வந்து ரொட்டேட் பண்ண வைக்கிறேன். இப்போ தான் வந்து என்ன ஆகுனா பிளேடு வச்சு நம்ம ஷார்ப் பண்ணும்போது என்ன ஆகுனா அந்த கல்லை வந்து அது வந்து நல்லா ஸ்மூத்தாக கிரெயின்ஸ், அதாவது என்னென்னா பிளேடு வந்து நல்லா ஷார்ப் ஆகும். பட் இந்த வீடியோவில் கொஞ்சம் கொஞ்சம் உளறி இருப்பேன். பட் அதெல்லாம் பறக்காமல் மன்னிச்சிடுங்க. பட் என்னால் முடிஞ்ச என்ன பண்ணால் என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணுறேன். பட் இருந்தாலும் என்ன பண்ணுறது, தமிழில் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணலான்னு பார்த்தா நம்மளோட இங்கிலீஷு லோக்கலு எல்லா லாங்குவேஜும் மிக்ஸ் ஆகி வருது. என்ன பண்ணுறது, அது அப்படியே பேசி பேசி பழகிடுச்சு, வேறு வழி இல்லை. இதாக பார்த்தீங்கன்னா ரொட்டேட் பண்ணியா என்ன ஆகுனா ஆட்டோமேட்டிக்காக ரொட்டேட் ஆகும். இதோட இந்த வீடியோ முடியுது. மறக்காமல் வந்து வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க எங்கள் ஷாப்லேயே தான் நாங்கள் அசல் பண்ணது. வெளியே எங்கேயும் போல். கரெக்டாக வெல்டிங் ஒர்க்கு மட்டும் எங்கள் ஷாப் பக்கத்தில் ஒர்க் இருக்குது, அவங்க மட்டும் வெல்டிங் பண்ணுது. இதாக பார்த்தீங்கன்னா ரன்னிங் இருக்குது. இந்த ஜிக்ஸாக் மிஷின் வச்சா ஏகப்பட்ட ஆர்ச்சி கட்டிங் டிசைனு எல்லாமே பண்ணியிருப்பேன். அது எல்லாமே என்ன பண்ணியிருப்பேன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இல்லை ப்ரீவியஸ் வீடியோவில் ஒரு லிஸ்ட்டே கொடுத்துருப்பேன். அந்த லிஸ்ட்டில் உட்காந்து பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஹெவி டியூட்டி ஒர்க்காக மட்டும் தான் யூஸ் பண்ணோம். பட் இந்த ஸ்மால் டிசைன் கட் பண்ணுறது அதுக்கெல்லாம் வந்து ஒர்க் ஆகும். பட் அதுக்கேற்ற பிளேட் நம்ம போட்டோன்னா பொறுமையாக இது பண்ணோம். ஏன்னா இது வந்து கொஞ்சம் ரிஸ்க் அதிகம் எனக்கு தெரிஞ்சு பார்த்தா. ஏன்னா சின்ன மைன்யூட் இது பண்ணும்போது நம்ம கை க்ளோஸில் போவோம். ஏன்னா இதோட லென்த் வந்து ஷார்ட்டாக தான் வச்சுருக்கேன். மறக்காமல் வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே பாய். இதோட நாளைக்கு வீடியோவில் பார்ப்போம்.